Hi friends, welcome to Kutty welding works. இன்னைக்கு என்ன வர்க் பார்க்க போறோம்னா VBORAD யூஸ் பண்ணி 11க்கு 10ங்கற ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம வர்க் ஏரியாவை கன்வர்ட் பண்ண போறோம். சோ எதுக்காகனா இந்த வீட்டுக்கு அப்ஸ்டார்ல வர்க் ஏரியால. சோ அதுக்காக நம்ம VBORAD யூஸ் பண்ணி வர்க் ஏரியா பண்ண போறோம். சோ வாங்க வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ற மெட்டீரியல் பாத்தீங்கன்னா 1.25 1.5 1.5 1 ஸ்டார்டிங் நம்ம என்ன பண்ணோம்னா 8க்கு 4 ஒரு ஃப்ரேம் அடிச்சு அதுல வெல்டிங் மெஷ் ஒண்ணுக்கு வெல்டிங் மெஷ் வெல்ட் பண்ணி சைடில் அப்படியே ஒரு ஆஃப் பித்தி மட்டும் VBORAD அடிக்கிற மாதிரி டாப்பில் ஃபுல்லாக மெஷ் அடிக்க போகிறோம். பேக் சைடில் 3 அடிக்கு VBORADும் பேக்கு 4 அடிக்கு டாப் ஃபுல்லாக மெஷ் அடித்து கவர் பண்ணி நிறுத்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஃப்ரெண்டும் இந்த பேக் சைடும் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஏன்னா அது நமக்கு ஃப்ரெண்டு ஏறி போகிற இடம், பின்ன ஃப்ரெண்டு அவுட்லேருந்து பார்த்தா அந்த சிட் அவுட்லேருந்து பார்த்தா நல்லா ஃப்ரெண்டு தெரியுதுனால அந்த இடம் மட்டும் நம்ம VBORAD ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற VBORAD பார்த்தீங்கன்னா 10mm VBORAD தான் எல்லாமே. நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பண்ண போகிறோம்னா VBORAD ஸ்டார்டிங்கில் 4 ஸ்க்ரூ பண்ணி நிறுத்திட்டு 1/4 இன்ச் ட்ரில் பிட்டில் ஹோல்ஸ் போடுறோம். ஹோல்ஸ் போட்டுட்டு தான் நம்ம 1 இன்ச்சு ட்ரைவால் ஸ்க்ரூவை ஏற்றுறோம். ஏன்னா அப்போ தான் அந்த ஃபினிஷிங்காக இருக்கும் ஸ்க்ரூவு. இல்லாட்டி அவுட்ரு தள்ளிட்டு இருக்கும், புட்டி போகும்போது ஃபினிஷிங் இருக்குது. இதுதான் நம்ம அவுட்டோட அவுட்புட்டு. பேக் சைடு 4 அடிக்கு VBORADும் டாப் மெஷ்ஷும் அடிச்சிருக்கோம். பின்ன உள்ளே வந்து செல்ஃப் அடிச்சிருக்கோம். ஸோ கிச்சன் ஒர்க் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் உள்ளே செல்ஃப் அடித்து ஒரு வாஷ் பேஷன் வச்சு டோட்டலாக கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கேஸ் வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட் வச்சு ஃபுல்லாக கிளியர் பண்ணியிருக்கோம். ஒன் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மெஷ் அடித்து பேக் சைடு ஒரு டோரும் விட்டு கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுதான் அதோட ஃப்ரெண்டு வியூ. உங்களுக்கு பார்த்தாலே இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ VBORAD கவர் பண்ணி இப்படி நீட்டாக ஒரு ரூம் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இது ப்ளஸ் என்னன்னா பட்ஜெட் கம்மியாக இருக்கும், பில்டிங்க்கும் வெயிட்டும் ஏறாது, என்ன பார்க்கவும் புட்டி போட்டு பெயிண்ட் அடிச்சிட்டோன்னா ஒர்க்காக நீட்டாக இருக்கும்.